Hayabusa பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு புக் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. ஸோ வந்து அதை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கணும் இல்லைங்க. அதே மாதிரி வந்து பண்ணால் எக்ஸாஸ்ட் வந்து பண்ணால் ஸ்லிப்போனும் ஸ்டாக் எக்ஸாஸ்ட்டு கேட்டோம். ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட்டை கேட்கணும்ல. சவுண்டு கேட்குறீங்களா? பயங்கரமாக இருக்குங்க. இது வந்து ஐடியல் சவுண்டுங்க. பிச்சு உதருது. அப்பா பிளாஸ்ட் ஆகுது. ஆக்சுவலி குயிக் ஷிஃப்டர் யூஸ் பண்ணி பார்த்தேன். டமார்னு பிளாஸ்ட் ஆகுது. TTf நான் அப்படியே ஓட்டிக்கிட்டே கீர் ஷிஃப்ட் பண்ணுறீங்க, பிளாஸ்ட் ஆகுதுங்க. பட்டுங்குது.